10 கிராம் தனியா, 10 கிராம் கருத்த எள்ளு, 10 கிராம் ஜீரகம், 10 கிராம் ஓமம், 10 கிராம் ஆடத்தோட இலை. இதை எடுத்து செப்பரேட்டாக நீங்கள் வறுக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு 30 கிராம் கல்கண்டும் கூடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடிக்கடி சாப்பிடணும். அதாவது ஒரு நாளைக்கு 5, 6 இல்லை 7, 8 உங்களுடைய இது எப்படி இருக்குமோ, சிம்டம்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தால் உங்களுடைய எருமல், மூச்சு வாங்கல் மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாயிடும்.